உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்டர் 35,000 ரூபீஸ்க்குள்ள வரக்கூடிய பெஸ்டான ஏர் கண்டிஷனர் மாடல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏர் கண்டிஷனர் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா சம்மர் வந்து இன்னும் கூடிய விரைவிலேயே வரப்போகுது. ஆல்மோஸ்ட் பிப்ரவரி எண்டு மார்ச் ஸ்டார்டிங்லாம் நம்மளுக்கு சம்மர் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரியான டைம்ல நம்ம ஏர் கண்டிஷனர் வந்து சூஸ் பண்ணலாமா இல்லை இப்பயே வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமானு கேட்டீங்கன்னா இப்போ நீங்க வாங்கி வச்சுக்கிறது கண்டிப்பா ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்மர் டைம்ல அதாவது மார்ச் மாசம் ஸ்டார்டிங்ல ரேட் வந்து அதிகமா வச்சு விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல வந்து புது ப்ராடக்ட் சின்ன சின்ன அப்டேட் பண்ணி புதுசா லான்ச் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லி பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஸோ அதனால ஏர் கண்டிஷனர் நீங்க சம்மருக்கு சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். இப்போ உங்க வீட்டில் 165-200 ஸ்கொயர் ஃபீட் இருக்க மாதிரியான ரூம்ல நீங்க ஒரு ஏர் கண்டிஷனர் போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க வந்து ஒரு 1.5 அப்படின்ற மாதிரியான ஏர் கண்டிஷனருக்கு போயிடலாம். இல்லங்க என்னோடது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் ரூம் தான், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டன்ல இருக்கக்கூடிய ஏர் கண்டிஷனரே நம்ம போட்டா போதுமானது. அதுவே வந்து ஒரு நல்ல கூலிங் கெப்பாசிட்டி வந்து கொடுக்கும். அண்ட் இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏர் கண்டிஷனர் போடுறதுக்கு முன்னாடி என்னோட ரூம் என்னவோ 100 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கு, பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா லாஃப்ட் இருக்கு, அதே மாதிரி வந்து லோ ரூஃப்ல டாய்லெட் இருக்கு. ஸோ அப்போ அந்த ஸ்பேஸ் எல்லாம் நான் இதுல கால்குலேட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஸ்பேஸையும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம ஒரு ஸ்க்ரீனோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஃப்ட் வந்து நம்ம டோர் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம், பிவிசி டோர் மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அப்போ நம்ம அதை கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்க்ரீன் போட்டால் கூட நம்ம கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய ரூமுடைய ஸ்பேஸை மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணால் போதுமானது. அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு ஒரு ஏர் கண்டிஷனர் வாங்கும்போது டவுட் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் இப்போ ஏசி வந்து வாங்கலான் இருக்கேன், பட் என்னோட ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் மெட்டல் வார்ட்ரோப் இருக்கு, இல்லை பீரோ இருக்கு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ப்ராடக்ட் வந்து நிறைய இருக்கு. ஸோ அப்போ அந்த இடத்துல நான் வந்து ஏர் கண்டிஷனர் யூஸ் பண்ணால் எனக்கு கூலிங் கெப்பாசிட்டி நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஸோ கண்டிப்பாக என்னுடைய ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு உங்கள் ரூமில் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிளாத்ஸ் ஏதாவது திக் கிளாத்ஸ் இல்லை பெட்ஷீட் அது மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா எந்த இடத்துல ஏசியோட ஃப்ளோ ஏர் ஃப்ளோ இருக்கோ அந்த இடத்துல போட்டு மறைச்சிடுங்க. ஸோ அது மூலமாக மெட்டல் அப்சர்வேஷன் அதாவது அந்த கூலிங்கை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்காது. ஸோ கண்டிப்பாக குறையும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி அப்சர்வ் ஆகாமல் இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கான அந்த டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் டெம்பரேச்சர் அப்படியே நம்ம ரூம்ல ரிட்டைன் ஆகும். ஓகேங்க. ஸோ இதுதான் ஏர் கண்டிஷனர் வாங்குறதுக்கான ஒரு சில டீடைல்ஸ். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷனர்ல நம்ம வந்து முன்கூட்டியே சொன்ன மாதிரி 2 வெரைட்டிஸ்ல இருக்கு. 1 டன் 1.5 டன் அதிகமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்றது தான். ரொம்பவே பெருசா இருக்கு, மோர் தென் 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேல இருக்குன்னா நீங்க 2 டன்னுக்கு போறது கண்டிப்பா கொடுக்குற காசுக்கு வர்த்தா இருக்கும். இப்போ பெரும்பாலான ஏர் கண்டிஷனர் மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் ஃபில்டர் லின் ஃபில்டர் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. ஆக்சுவலா இது எதுக்குன்னா நிறைய டஸ்ட் வந்து இருக்கும். ஸோ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர்ல ஃபேன்ஸ் அது மட்டும் இல்லாமல் காயில்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு மேலே ஃபின்ஸ் இருக்கும், அதுக்கு மேலே வந்து ஹெல்த் ஃபில்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ அந்த மாதிரி ஹெல்த் ஃபில்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏர் கண்டிஷனரை சூஸ் பண்ணுறது கொடுக்கக்கூடிய காசுக்கு நல்லா இருக்கும், வர்த்தாகவும் இருக்கும். ப்ராடக்டோடைய லைஃபும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அண்ட் வாரண்டி அதே மாதிரி இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய மாடல் எல்லாமே இன்வெர்ட்டரில் வரக்கூடிய ஏசியாக தான் இருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 to 5 இயர்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு வாரண்டி ப்ரொவைட் பண்ணுவாங்க. கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வரைக்கும் வாரண்டி ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ ஏர் கண்டிஷனரை வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி வைஸ்ல பார்த்துட்டோம், ப்ராடக்ட் வைஸ்ல எனக்கு நல்லாவே பிடிச்சிருச்சு. இதுல ஸ்மார்ட் ஏசி வாங்கலாமா நார்மல் ஏசி வாங்கலாமான்னு கேட்டீங்கன்னா யார் வீட்டில் ரவுட்டர்ஸ் இருக்கோ அவங்கலாம் வந்து ஸ்மார்ட் ஏசிக்கு போறது பெஸ்டான ஆப்ஷன். ஈஸியா வந்து உங்களுடைய ரூமை வந்து நீங்க கூல் பண்ணி வச்சுக்கலாம். நீங்க எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா முன்னாடி கூலிங் ஆன் பண்ணி வச்சிட்டீங்க ஏசி அப்படின்னா ரூம் வந்து கூலிங்கா இருக்கும். ஆனால் ரவுட்டர் இருக்கணும் கம்பல்சரியா, வைஃபை கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. மொபைலில் கனெக்டிவிட்டி பண்ண முடியாது, கஷ்டம் தான். ஆனா உங்க வீட்டில் நார்மல் ஏசி போதுமானது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நார்மலா இருக்கக்கூடிய இன்வெர்டர் டிஜிட்டல் இன்வெர்டர் மாடலை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதுல டுவல் இன்வெர்டர், டுவல் கம்ப்ரஸர், டுவல் ரோட்டார் இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க கொடுக்கக்கூடிய காசுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் ஸ்விங், லெஃப்ட் அண்ட் ரைட் ஸ்விங்லாம் கூட இருக்கு. 4-வே ஸ்விங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுவும் நீங்க பட்ஜெட் அதிகமாக பார்க்க உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் ஒரு நாமினலா ஒரு நல்ல பிராண்ட்ல சூஸ் பண்ணோம் அப்படின்னா 35,000 ரூபாய் வச்சோம் அப்படின்னா ஒரு 1.5 டன்ல இருந்து 1 டன் வரைக்கும் நல்ல கம்பெனில நம்ம சூஸ் பண்ணலாம். ஸோ ஓகேவா? ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏர் கண்டிஷனர்ல நம்மளுக்கு ரிமோட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல ஸ்வீப் அதே மாதிரி வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரியான ஃபேன் ஸ்பீடை லோ பண்ணிக்கலாம், ஹை பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஒரு ஏர் கண்டிஷனர் வாங்குறோம் அப்படின்னா பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இதுதான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ஒரு நல்ல ஏர் கண்டிஷனர் வாங்கலாம். ஸோ அரௌண்ட் 35,000 ரூபாய்க்குள்ள வரக்கூடிய நல்ல ஏர் கண்டிஷனர் மாடலாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம்.
8th பிளேஸ்ல ஹைசென்ஸ்ல இருந்து வரக்கூடிய ஏசி பத்தி பார்க்க போறோம். 110 5-star Inverter Split AC மாடலா வருது. Variable speed compressor which adjusts power சொல்லிருக்காங்க. Suitable for small sized room up to 120 square feet வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். Copper condenser coil and shield blue டெக்னாலஜியும் இதுல கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 32,000 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 188 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல Lloyd AC பத்தி பார்க்க போறோம். 110 3-star Inverter Split AC மாடல் இது. ஆன்டி வைரல் PM 2.5 ஃபில்டர் and 100% காப்பர் இன்பில்ட்ல கொடுத்திருக்காங்க. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் 7 மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு லாங் ஏர் த்ரோ இருக்கும். 2-way ஏர் ஸ்விங் and turbo cool low gas detection ஆப்ஷன்ஸும் இதுல இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 32,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1051 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல Godrej AC பத்தி பார்க்க போறோம். 1.5 ton split AC with inverter compressor model. Sensor in the remote sense the temperature. Comes with bluefin anti-corrosion coating, anti-microbial self-clean technology ஓட வருது. Amazon the product price 32,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 309 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல IFB AC பத்தி பார்க்க போறோம். 1.5 ton 4-star gold series inverter split AC model. Annual energy consumption 5210 kilowatt. Flexi 18-watt cooling and dual temperature display. 4-way air swing cools at 55 degrees Celsius. PM 0.3 filter ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 609 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல Samsung AC பத்தி பார்க்க போறோம். Wind free technology inverter split AC model. Super convertible anti-virus protection. Split 110 AC with inverter compressor model. Display on off feature. Beep on off feature. 24 hours கான டைமர்ஸும் இதுல இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 224 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல LG AC பத்தி பார்க்க போறோம். 110 3-star Inverter Split AC model. Super convertible anti-virus protection. 5-in-1 super convertible technology. 1 year கான வாரண்டி ஆன் யூனிட்டுக்கும் 10 years கான வாரண்டி கம்ப்ரஸருக்கும் ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,890 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல Carrier AC பத்தி பார்க்க போறோம். 1.5 ton 3-star Inverter Split AC model. Split AC with Flexi Cool Inverter technology. Mid-sized room 1111 square feet. அதே மாதிரி up to 150 square feet வரைக்கும் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். Cool even 52 degrees Celsius require low maintenance product ஆகும் வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 575 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல Voltas AC பத்தி பார்க்க போறோம். 1.5 ton 3-star split inverter AC மாடல் இது. 3-star energy rating and wide voltage range கொடுத்திருக்காங்க. மல்டி அட்ஜஸ்டபிள் மோட்ஸ் இருக்கு. 100% காப்பர் மைண்ட் பண்ணிருக்காங்க. 1 year கான வாரண்டி ஏர் கண்டிஷனருக்கும் 10 year கான வாரண்டி கம்ப்ரஸருக்கும் ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 35,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1636 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த AC எல்லாத்தையும் Amazon அதனாலமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேணும் அப்படி நான் படிச்சு பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you have a nice day.